இதுல போய் நின்னா எல்லாருக்கும் காட்டுங்கிறத மறந்துட்டான் போல. கிட்டதான் இருக்கா, நம்ம வர்றதுக்குள்ளயும் வேற ஒண்ணு போய் அடிக்க மறுத்தா இன்னொரு கிளுக்கு அடி போட்டுடலாம். இங்கதான் இருப்பா, சுத்தி முடிக்கிறோட எங்கேயும் போகப்படா. அதான் இருக்கா பாருங்க, ஏதோ கோயில்ல சாமி சிலை சுத்தி வர்ற மாதிரி சுத்தி வந்துட்டு இருக்கான். ஏன் நின்னு எடுக்க மாட்டாரோ அவரு? பழக்கிறேன் ஒரு அடியில தூக்குற பாருங்க. ஐயோ, நல்ல வேலை இதுக்கு முன்னாடி சாகாம இருந்த, அதனால இப்ப இறக்கி விட்டுட்டானுங்க நம்மள. போய் அவனை ரிவெஞ்ச் எடுக்காம விட மாட்டேன். கையில என்ன கிணறு இருந்தானே, நல்ல கிணறு தான் இருக்கு. எப்படியோ போய் அழுத்தி அவனை தூக்குற பாருங்க. ஒரே அடியோ அடிச்சு நம்மள தூக்கிட்டான். அப்படி என்ன கிணறு வச்சிருந்தா நான் பார்க்காம விட்டுட்டேன். அப்படி என்ன கிணறு வச்சிருந்தானே நீங்க ஞாபகம் வச்சுட்டு கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை நான் பின் பண்ணி வைக்கிறேன். இந்த லூட்ல எக்ஸாமிட் இருக்கு, இதை வச்சு லாங்ல இருந்து அவனை பழக்கிற போய் 2 பேர் இருக்காங்க. யாரா இருந்தாலும் குத்து மதிப்பா அடிக்க வேண்டியதான். போறவன குமிரிட்டாங்க. தெரியாம பேர சொல்லி